ஹலோ கைஸ், இன்னைக்கு வீடியோவில் இந்த மிஷினோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொடுப்பேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்துட்டு சிசரு, த்ரெட்டு, அப்புறம் டேப்பு, பட்டன்ஸ், அப்புறம் கொஞ்சம் த்ரெட்ஸ் இருந்துச்சு. ஆக்சுவலாக நேற்று வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மிஷின் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த மிஷினோட டுட்டோரியல்ஸ் அண்ட் இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் டெய்லியும் உங்களை வந்து சேரும். ஸோ மிஷின் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஃபர்தராக இதில் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது, இது எப்படி செட் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் போஸ்ட் பண்ணுறேன். இல்லைன்னா நான் ஒரு லாங் வீடியோவை ஃபுல்லாக போட்டு முடிச்சிடுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.